அண்ணா டேங்க் ரெடி பண்ண அவசரம் இல்லைண்ணா. ஆமாண்ணா நான் நைட்ல வந்துக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, நான் பாத்துக்கிறேன். சரிண்ணா, நான் போய் கீழே தண்ணி வரதான்னு பாக்குறேன், நீங்க ரெடி பண்ணுங்கண்ணா. டேய் பயமோத்ததுக்கு தான் உங்களுக்கு இடமாட்டா உங்களுக்கு கீ உயிர்னா ஒரு எலும்பு கச்சிருக்காது எனக்கு. சரி டேப்பை திறக்கிறேன், ஒன்னா தண்ணி வரதான் பாக்க சொல்லு. சரிண்ணா, நான் போய் சொல்றேண்ணா. தண்ணி வரதா பாருண்ணா. இதோ பாக்கறேன்டா. டேய் ஒரு காத்தான வந்து கோயாடா. இல்ல காத்து வருதா? நோ காத்து வருதானா? ஒரு காத்து வருதா? இப்ப பாக்க சொல்றா. நோ இப்ப என்ன தண்ணி வரதா பாருண்ணா. பாக்குறேன்டா. டேய் பக்கத்து வீட்டு கோயால தண்ணி வருதா? நோ பக்கத்து வீட்டு கோயால தண்ணி வருதானா? இப்படி நான் அதில்ல புத்திமா